வெல்கம் பேக் கைஸ். போன வீடியோவில் நம்ம சீரிஸோட 3ஆவது சீசனோட 8வது எபிசோட் பார்த்தோம். அதில் நம்ம ஹீரோயினி ஒன்றா சேர்ந்து எப்படி சீரியஸ் பண்ண போர்த்தலாம் விஷயத்தை பார்த்தோம். எப்படி மயக்கமாட வச்சாங்கிற விஷயத்தை பார்த்தோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, பார்த்துவாங்க. அதே மாதிரி எபிசோடில் போகிறதுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராம் பேஜ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல் ஃபாலோ போங்க, சப்போர்ட் அதுலேயும் கொடுங்க. நமக்கு 1K சப்ஸ்கிரைபர்ஸ் வரதுக்கு இன்னும் ரொம்ப கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தேவைப்படுறாங்க. அதனால தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். சீரிஸ் மேலே யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம சேனலில் பிடிக்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கு இருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணி நம்ம சேனலை எப்படியாவது ரொம்ப ஹெல்ப் பண்ணி 1K சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ண வைங்க. அது உங்களால் மட்டும்தான் முடியும். ஓகே, இதுக்கு மேலே டிலே பண்ணாமல் நம்ம இன்றைக்கான எபிசோடுக்குள்ள போயிடலாம். ஓப்பன் பண்ணால் நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. நேற்று ராத்திரி நடந்த விஷயத்தை எப்படி மறைக்கலான்னு பிளான் பண்ணி அதனால என்னெல்லாம் விஷயத்தில் உடைச்சாங்களோ எல்லாத்தையுமே பக்காவாக நம்ம ஹீரோ க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கான். எங்கெல்லாம் ரத்தம் பட்டுருக்கு, எங்கெல்லாம் உடஞ்சி போயிருக்குன்ட்டு வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ ஃபோன் எடுத்து பார்க்குறான். ஹீரோ மெரியனுக்கு அமிச்ச மெசேஜை இன்னுமே மெரியன் பார்க்கல. அதனால நம்ம ஹீரோக்கு இன்னுமே பதட்டமாகுது. என்னடா ஆச்சு, இன்னும் நம்ம மெசேஜை பார்க்கலையே, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அவளுக்கு, நமக்கு என்னென்னு போய் பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வேகமாக வீட்டெலாம் தொடச்சி முடிச்சு நம்ம ஹீரோ மெரியனை பார்க்கறதுக்கான கிளம்பி போகிறான். அப்புறம் நம்ம ஹீரோனி சரி ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு எடுத்து போய் கொடுக்குறா. ஆனால் சரி ஹஸ்பண்டு ரொம்ப கேஷுவலாக பிஹேவ் பண்ணுறாங்க, ரொம்ப வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறாங்க. ஏன்னா எப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக இருந்தாலும் இந்த மாதிரி கண்ணாட்டம் நம்ம அடைச்சி வச்சோம்னா ஒன்று எதுக்கு அடைச்சி வச்சிருக்கேன்னு கோவமாக கத்துவான், இல்லைனா என்னை எப்படியாவது வெளியே விட்டுன்னு பயத்தில் கெஞ்சுவான். ரெண்டுமே பண்ணாமல் நம்ம சரி ஹஸ்பண்டு ரொம்ப கேஷுவலாக பிஹேவ் பண்ணுறாங்க. அப்புறம் பேக்கரி நல்லா போதா, உன் பையனுக்கு ஸ்கூல் அட்மிஷன் போட்டிருந்து என்னாச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. நம்ம சரி இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோனிக்கு பயங்கரமான ஷாக் ஆகுது. என்னடா இது இவ்வளோ கேஷுவலாக பிஹேவ் பண்ணுறாங்களே, ஒருவேளை இவங்க 2 பேர் சேர்ந்து பெருசாக பிளான் பண்ணுறாங்க போல அப்படின்னு நம்ம ஹீரோனி யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம சின்ன பையன் நம்ம ஹீரோனிக்கு மெசேஜ் பண்ணுறான். என்ன பண்ணுறான்னா, உங்கள்கிட்ட நான் முக்கியமான விஷயம் பேசி ஆகணும் அப்படின்னு மெசேஜ் பண்ணுறான். இதை பார்த்து நம்ம ஹீரோனியும் நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு நம்ம சின்ன பையனும் இல்லை இது உங்கள் ஹஸ்பண்டை பற்றி இது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு அனுப்புகிறான். இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோனி ஒருவேளை இது எவிடன்ஸ் கிடச்சிச்சு போல அப்படின்னு நம்ம ஹீரோனி முடிவு பண்ணிட்டு உடனே நம்ம சின்ன பையனை பக்கம் கிடையாது நம்ம ஹீரோனி கிளம்பி போகிறான். நேராக போய் நம்ம ஹீரோனி நம்ம சின்ன பையனை பார்த்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம சின்ன பையனும் அவன் பார்த்த எல்லா விஷயம் நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்கிறான். இது மாதிரி எங்கள் அப்பா இந்த ஊரில் இருக்கிற எல்லா செக்யூரிட்டி கேமரா ஃபுட்டேஜ் அக்சஸ் பண்ணி வச்சிருக்காப்புல, அதில் நீங்களும் உங்கள் ஹஸ்பண்ட் சண்டை போட்ட விஷயம்லாம் பதிவாயிருக்கு, இதனால இது ஒரு எவிடன்ஸை கூட பயன்படுத்த அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு நம்ம ஹீரோனிக்கு பயங்கரமான ஷாக் ஆகுது. அப்போ நம்ம சின்ன பையன் இன்னொரு விஷயம் சொல்கிறான். இந்த விஷயத்தை நான் பார்த்தனால எங்கள் அப்பா என்னை அடிச்சு துரத்தி விட்டான். நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, எங்கள் அப்பா வீட்டுக்கு நான் போக முடியாது, இதனால நான் தனியாக வாழ்க்கையை வாழ பார்க்குறேன், எங்கேயாவது கண்காண இடத்துக்கு போய் நான் வாழ பார்க்குறேன், நீங்களும் என் கூட வந்துடுங்க, நான் உங்களை ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறேன், உங்களை நல்லா வச்சு பார்த்துக்கிறேன், நம்ம 2 பேர் சேர்ந்து புது வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பேசுகிறாங்க. முளைச்சி 3 இடம் வரல, இவன் பண்ணுற வேலையை பார்த்தீங்களா, அடுத்த வேலை சோத்துக்கே உனக்கு வழி கிடையாது. ஆனால் இவனுக்கு ஹீரோனி கேட்குதான், இவன் ஹீரோனி வச்சு காப்பாற்றிடுவானா, பயப்புல பேச்செல்லாம் பார்த்தீங்களா. இதை பார்த்தா எனக்கே காண்டாகுது, நம்ம ஹீரோனிக்கு இன்னும் பயங்கரமாக காண்டாகுது. ஆனால் வெளியே எதுவுமே காட்டிக்கிறாம எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு கேட்குறா. இதை பார்த்து நம்ம சின்ன பையனும் சரி அப்போ நான் இதை பயன்படுத்தி எங்கள் அப்பாவோட திரும்ப உள்ளே போய் நான் எவிடன்ஸ் எப்படியோ அழிக்க ட்ரை பண்ணுறேன், அதுக்குள்ளே நீ எல்லாம் முடிவு பண்ணி எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன பையன் கிளம்பி போகிறான். போகும்போது அங்கே இருக்கிற செக்யூரிட்டி கேமரா பார்த்து அவங்க அப்பா நான் திட்டி விட்டு போகிறாங்க. அதே மாதிரி இங்கே நம்ம ஹீரோ நேராக போய் நம்ம மெரியனை பார்க்குறான். நம்ம மெரியன் ரொம்ப சோகத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது. என்னன்னு பார்க்கும்போது நம்ம மெரியன் அவள் குழந்தைய அவகிட்ட அவங்களுக்கான கஸ்டடி கேஸ் போட்டிருப்பா. அந்த கேஸில் தோற்று போயிட்டா. ஏன்னு பார்க்க நம்ம மெரியன் எக்ஸ் தான் ஜட்ஜு கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கால, அதனால ஏதோ பண்ணி மெரியன் எக்ஸ் அவன் குழந்தைய அவங்ககிட்டே வாங்கிட்டான். இதனால மெரியனுக்கு குழந்தைய பார்க்க முடியாமல் போயிடுச்சு. அதே மாதிரி குழந்தைகளுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க வேற. அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நாள்லே மெரியன் எக்ஸ் அவள் குழந்தைய கூப்பிட்டு வேற ஊருக்கு போறானா. இதனால நம்ம மெரியனுக்கு கடைசி வரை நம்ம குழந்தைய பார்க்காமலே போயிருமோ அப்படின்ட்டு ரொம்ப ஃபீலிங்ல உட்காந்துட்டு இருக்கா. இதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு கவலைப்படாம எல்லாம் சரியா போயிடும், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லி சமாளப்படுத்திட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ இன்னொரு விஷயம் சொல்றான். இங்க பாரு, எல்லாருமே நம்ம வாழ்க்கையில் தப்பு பண்ணிட்டே தான் இருந்திருப்போம். உதாரணத்துக்கு என்ன எடுத்துருக்க, நாங்கள் ஒரு கொலை பண்ணியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு நம்ம மெரியன் என்னடா சொல்ற அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் ஆமா நான் ஒரு கொலை பண்ணியிருக்கேன், சின்ன வயசுல எங்கள் அம்மாவை எங்கள் அப்பா ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தான், அதான் கன் எடுத்து நெத்தி போட்டில் வச்சேன், ஒரே போட்டு தள்ளிட்டேன் அவனை அப்படின்னு சொல்கிறான். இப்போது என் வாழ்க்கையில் எனக்கு எல்லா தப்பான விஷயத்துக்கும் நான் பண்ண கொலை தான் காரணமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம மெரியன் இல்லை அதெல்லாம் தப்பு கிடையாது, நீ உங்கள் அம்மா காப்பாற்றுக்கான தான் பண்ணியிருக்க, நீ ரொம்ப நல்லவன், அது சின்ன வயசில் பண்ணு, அதெல்லாம் எதுவுமே தப்பு கிடையாது அப்படின்னு மெரியன் சொல்கிறான். அதே மாதிரி நம்ம ஹீரோ அதே மாதிரி தான் நீயும், நீ எப்பயோ பண்ண தப்புக்காண்டி ரொம்ப வருத்தப்படாத, நீ தான் இருக்கிறதுலே உலகத்திலே சிறந்த அம்மா, அந்த மாதிரி அம்மா எனக்கு கிடைக்கல, ஆனால் நீ உன் மகளை நல்லா பார்த்து பண்ண நம்பிக்கை எனக்கு இருக்குது, அதனால எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சமாளப்படுத்தி கிஸ் பண்ணிடுறான். அப்புறம் என்ன ரூமுக்கு கூப்பிட்டு போய் கொஞ்சம் 2 பேரும் அப்படி இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் எனக்கு தெளிவாக தெரியுதுங்க, நம்ம ஹீரோ வரான், மெரியனை சமாளப்படுத்துகிறான், கிஸ் பண்ணுறான், அப்படி இப்படின்னு இருக்கான், ரிப்பீட்டு வரான், சமாளப்படுத்துகிறான், கிஸ் பண்ணுறான், அப்படி இப்படின்னு இருக்கான், ரிப்பீட்டு. இதுதான் நம்ம ஹீரோ ரிப்பீட்டாக பண்ணிக்கிட்டே இருக்கான். ஒருவேளை மாடு படமாக நம்ம ஹீரோ லைஃப்பும் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கோ. சரி நம்ம கதைக்கு வருவோம்.
அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மெரியன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம மெரியன், நீ சொன்னது கரெக்டு தான், நான் திரும்ப என் மகளை இழக்க தயாராக இல்லை, நானும் இந்த ஊரை விட்டு கிளம்பலான் இருக்கேன். என் மகன் எந்த ஊருக்கு போகிறாளோ அதே ஊருக்கு நான் போவேன், ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே என் மகளை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு நம்ம ஹீரோவுக்கு கொஞ்சம் ஷாக் ஆகுது. அதாவது நம்ம திருப்பி நம்ம மெரியன் நம்ம பார்க்கவே மாட்டோமா அப்படின்ட்டு நம்ம ஹீரோ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறான். இது எல்லாத்துக்கும் காரணம் யார்? நம்ம மெரியன் எக்ஸ். சரி, அவனுக்கு ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டிதான் அப்படின்ட்டு பிளான் பண்ணுறான். அங்கே கட் பண்ணால் நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோ கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயின் இது மாதிரி நேட்லியஸ் பண்ணி இந்த ஊரில் இருக்கிற எல்லா செக்யூரிட்டி கேமராவும் ஹேக் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னையும் நம்ம ஹீரோவுக்கு தூக்கி வாரி போடுது. அப்போ நம்ம ஹீரோயின், கவலைப்படாத, எல்லாமே நான் பிளான் பண்ண மாதிரி தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றா. என்னன்னு பார்க்கும்போது நம்ம ஹீரோனி செரி போன்ல இருந்து இது மாதிரி நேட்லியஸ் பண்ணி யாருக்குமே தெரியாம எல்லா ஊர்ல இருக்கிற செக்யூரிட்டி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நெட்ல போட்டு விட்டுறா. இதை பார்க்கும்போது போலீஸ்காரங்க நேரா நேட்லியஸ் பண்ணி வீட்டுக்கே இது மாதிரி நீங்க தேவையில்லாம யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க நேட்லியஸ் பண்றது அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் வாங்கிடுவாங்க. நேட்லியஸ் பண்ணும் யாருன்னு தேடி பார்க்கும்போது நம்ம செரி மேலதான் கேஸ் வரும். அதனால நேட்லியஸ் பண்ணும் சரி அடிச்சு மல்லு கட்டி உருளட்டும், நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம் அப்படின்னு நம்ம ஹீரோனி சொல்றா. இதை கேட்டோம் நம்ம ஹீரோக்கு, பரவாயில்ல, நம்ம பொண்டாட்டியா அது இவ்வளோ தெளிவாக யோசிக்கிறாளே, நம்மளை விட மிஞ்சிட்டா அப்படின்னு யோசிக்கிறான். அதே மாதிரி இங்கே நம்ம சொன்ன மாதிரியே போலீஸ்காரங்க நேராக நம்ம நேட்லியஸ் பண்ணி வீட்டுக்கே வந்துடுறாங்க. நீங்கள் எவ்வளோ பேர் தப்பு பண்ணுறீங்க தெரியுமா, நீங்கள் பண்ணுறது கிரைம், நீங்கள் பண்ணுறது வயலன்ஸு அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஏறுன்னு ஏறுறாங்க. இதை பார்த்து நம்ம நேட்லியஸ் பண்ணி, சரிங்க எல்லாத்தையுமே நிறுத்திடுறேன் புரியுதா அப்படின்ட்டு நம்ம நேட்லியஸ் பண்ணி போலீஸை கூப்பிட்டு ரூமுக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம சின்ன பையன் அவன் ரூம்ல இருந்து வெளியே வராங்க. என் சார்ஜர் காரணம் தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறான். இதை பெருசாக எடுத்துக்கிறாம போலீஸ்காரங்க நேட்லியஸ் பண்ணி திருப்பி ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. ஆனால் நம்ம சின்ன பையன் வெளியே வரும்போது ஒரு பென்ட்ரைவ் வெட்டு வந்திருக்கான் போலங்க. எல்லா எவிடன்ஸுமே பென்ட்ரைவ் ஏற்றிட்டு தான் வெளியே வந்திருக்கான் போல. இதோட நம்ம சின்ன பையன் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். அப்புறம் போலீஸ்காரங்களும் நம்ம நேட்லியஸ் பண்ண உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம நேட்லியஸ் பண்ணி எல்லாத்தையுமே டெலீட் பண்ணி விட்டுறான். கம்ப்யூட்டர்லாம் கோவத்தில் தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கான். சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரி அழிச்சிட்டேன் போதுமா அப்படின்னு சொன்னோடனே போலீஸ்காரங்களும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோனி சரிக்கும் சீரியஸ் பண்ணுறதுக்கும் சாப்பாடு கொண்டு கொடுக்குறா. அப்போ நம்ம சரி வேணுன்னு நம்ம ஹீரோனி மைண்டை மாற்றுற மாதிரி பேசுகிறாங்க. என்ன பேசுகிறானா, இது மாதிரி ஓன் புருஷன் உனக்கே தெரியாமல் சீட் பண்ணிட்டான்ற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நீ அவளை போய் கொண்டுட்டேன், ஓன் மேலே தப்பும் கிடையாது, சொன்னா கேளு, நம்ம 3 பேர் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து நம்ம ஹீரோ மேலே பாலே தூக்கி போட்டுருவோம், அவன் தான் எல்லாத்தையும் பண்ணான்னு சொல்லி அவனை ஜெயிலுக்கு தள்ளி விட்டுருவோம், நீ உன் குழந்தைய ஜாலியாக பார்த்துக்கிட்டு, நாங்கள் 2 பேரும் ஜாலியாக எங்கள் குழந்தைய பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம லைஃப்பை பார்த்துக்குறோம் அப்படின்னு நம்ம சரி ஏன்னா நம்ம ஹீரோனி மைண்டை மாத்திர மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு நம்ம ஹீரோனி என்ன யோசிச்சான்னு தெரியல, டக்குன்னு சாப்பாடு இடத்துல ஒரு கணத்தை கேட்குறாங்க. புது ரூல்ஸ், உங்களுக்குள்ள யாரை சுட்டு ஒருத்தரை கொல்றீங்களோ அவங்க உயிரோட வெளியே போகலாம் அப்படின்னு நம்ம ஹீரோனி சொல்கிறா. இதை கேட்டு நம்ம சரிக்கும் சீரியஸ் பண்ண தூக்கி வாரி போடுது. இன்னும் உனக்கு பைத்தியமா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டோன்னு நம்ம ஹீரோனி, உங்களுக்கு எப்படி இருக்குது அது மாதிரி தான் எனக்கும் இருக்கும், வாழ்ந்தா ஒன்றா சேர்ந்து இங்கேயே வாழுங்க, இல்லாட்டி செத்தா ஒன்றா சேர்ந்து இங்கேயே சாவுங்க, இல்லைன்னா உங்களுக்குள்ள சண்டை போட்டு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாவுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனி போயிடுறாங்க. அங்கே கட் பண்ணால் நம்ம ஹீரோ எப்படியாவது மெரின் எக்ஸை போடுறதுலாம் பிளான் பண்ணி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கான். ஆனால் நம்ம மெரின் எக்ஸை எப்படி நம்ம ஹீரோ ஃபாலோ பண்ணுறோம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோவை போட்டு செம்ம அடி அடிக்கிறாங்க. அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் உடச்சு விட்டுறான். அப்புறம் மெரின் எக்ஸ், எனக்கு தெரியும்டா, மெரியன் தானே அவளுக்கு தானே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு தெரிஞ்சு போச்சு, இப்போ நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீ செத்தடா அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு நம்ம ஹீரோக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. டக்குன்னு நம்ம மெரின் எக்ஸ் அப்படியே ஒரு முட்டு தூக்கிட்டு போய் அங்கேருந்து கீழே தள்ளி விட்டுறாங்க. நம்ம மெரின் எக்ஸ் அங்கேருந்து கீழே விழுந்து கை காலெல்லாம் உடஞ்சி மூஞ்சி மோரெல்லாம் திரும்பி போய் கிடக்கான். செத்து போயிட்டான்னு பார்த்தா பயபுல உயிரோட தாங்க இருக்கான். இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ பொறுமையாக கீழே இறங்கி வந்து அவன் மூஞ்சியை பார்த்து கத்தி எடுத்து சதக்கு நெஞ்சிலே குத்துறாங்க. ரத்தம் ஒழுக நம்ம மெரின் எக்ஸ் அங்கேயே செத்து போயிடுறான். அதே மாதிரி இங்கே நம்ம சின்ன பையன் அவன்கிட்ட அந்த பென்ட்ரைவ் எடுத்து லேப்டாப்பில் போட்டு ஏதாவது ஃபுட்டேஜ் கிடைக்குமா அப்படின்ட்டு தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு விஷயம் யோசிச்சு பார்க்குறான். அதாவது நம்ம சின்ன பையன் ஒரு கேமரா பார்த்து அவங்க அப்பாவை திட்டி விட்டு போயிருப்பான், ஞாபகம் இருக்கா? அந்த கேமராவை யோசிச்சு பார்த்து அந்த ஃபுட்டேஜை ப்ளே பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு நம்ம நேட்லி என்னைக்கு தொலைஞ்சு போனாலோ அன்னைக்கு இருந்த ஃபுட்டேஜை ப்ளே பண்ணி பார்க்கும்போது நம்ம சின்ன பையன் ஒரு விஷயத்த பார்க்குறாங்க. அதாவது நம்ம நேட்லி காரை நம்ம ஹீரோ தான் ஓட்டு போறான்ற விஷயத்த நம்ம சின்ன பையன் பார்த்துடுறான். இதை பார்த்தோன்னு நம்ம சின்ன பையனுக்கு செம்ம ஷாக் ஆகுது. உடனே நம்ம ஹீரோனிக்கு ஃபோன் பண்ணுறான். ஆனால் நம்ம ஹீரோனி எடுக்கல. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்ட்டு வாய்ஸ் மெயில் அனுப்புகிறான். இருந்தாலும் நம்ம சின்ன பையன் நேராக கிளம்பி பேக்கரிக்கே வந்துடுறான். வந்து நம்ம ஹீரோனி பற்றி ஏதாவது சொல்லி ஆகணும் அப்படின்ட்டு பேக்கரி கிளம்பி வந்துடுறான். அதே மாதிரி பேக்கரி கீழே நம்ம சீரியஸ் பண்ண உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி சரின்றவ நான் தான் உயிரோட போகணும் அப்படின்ட்டு நம்ம சீரியஸ் பட்ட பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ செத்து போ அப்படின்ட்டு. இதை பார்த்துட்டு நம்ம சீரியஸ் பண்ணி, என்னடி உனக்கு பிரச்சனை, அவங்க சொன்னான்ட்டு நீ என்னை கொல்ற லெவலுக்கு வந்துட்டியா அப்படின்ட்டு ஒரு கன் எடுத்து ஒதுங்கி இல்லை அப்படின்ட்டு அந்த கண்ணாடி லாக்கரை பார்த்து ஒரு ஷூட் பண்ணுறான். ஆனால் ஒரு சின்ன கிராக் கூட விழுவலை. இந்த சவுண்டை
மேலே இருக்கிற நம்ம சின்ன பையன் கேட்டுறாங்க, என்னடா இது இவ்வளோ பெரிய புல்லட் எடுத்து ஷூட் பண்ணியிருக்கேன், ஒரு சின்ன கிராக் கூட விழலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா இவன் ஷூட் பண்ண புல்லட்டு கண்ணாடியில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி நம்ம சரி காதையை ஓட்ட போட்டு போயிருக்கு. இதை பார்த்தோன்னு நம்ம சரிக்கு செம்ம ஷாக்கு, அப்படியே உயிரே போயிட்டு வந்துடுது. அப்படியே கத்து வழியில் இதை பார்த்து நம்ம சரி எஸ் பண்ணி சரிடி காதில் மட்டும் தான் போயிருக்கு, அதில் மண்டையில் எதுவும் ஆயிருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு கிட்ட வரான். இதை பார்த்து நம்ம சரி என் கிட்ட வந்து உனக்கு அவ்வளோதான் உனக்கு மரியாதை அப்படின்ட்டு ஏமா குடுகுடுன்னு ஓடி போய் அந்த கண்ணை எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு கிட்ட வந்து சுட்டோண்டா அப்படின்ட்டு நம்ம சரி எஸ் பண்ண மிரட்டிக்கிட்டு இருக்க. இங்கே நம்ம சின்ன பையன் கதவை உடச்சிக்கிட்ட உள்ள வந்து பார்க்குறாங்க. நம்ம சரி எஸ் பண்ண அந்த கண்ணாடி ரூமில் அடைச்சு கிடக்கிறத பார்த்துட்டு நம்ம சின்ன பையனுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறதுனே தெரியல. பயப்புல செம்ம ஷாக்கில் உட்காந்துருக்கான். உடனே நம்ம சரி எஸ் பண்ணுவோம், இங்கே பாடுறா சொன்னா கேள்றா, ஹீரோனியும் பெரிய சைக்கோ கொலைக்காரங்கிட்டா, அவங்க என்ன பண்ணாலும் பண்ணுவாங்கடா, உங்க அம்மா கூட ஹீரோனியால கொலை பண்ணியிருக்கா, அவ வந்து ஹீரோ கூட சீட் பண்ணிருக்கா விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோனி தான் உங்க அம்மா கூட கொண்டிருக்காடா, சொன்னா கேள்றா, புரிஞ்சுக்கடா, இப்போ எந்த நேரத்துல வர வாய்ப்பு இருக்குடா, உடனே ஒரு சாவி எடுத்துங்க எப்படி வெளியே கொண்டு வாடா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இதை பார்த்து நம்ம சின்ன பையனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சரின்ட்டு வேகமா கிளம்பி மேலே ஏறி போய் சாவியை தேடிக்கிட்டு இருக்கான். அங்க பார்த்தா நம்ம ஹீரோனி உள்ள வந்துடுறாங்க. நம்ம ஹீரோனி சின்ன பையன் இருக்கிற சாவியை பார்த்துடுறா. இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோனி ரைட்டு இவனுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு போல அப்படின்னு நினைக்கிறா. நம்ம சின்ன பையனும் இங்க பாரு இவங்க சொல்றதெல்லாம் பொய் தானே, சரி ஹஸ்பண்ட் சொல்றது எல்லாமே பொய் தானே, நீ ஒன்றும் நேரத்திலே கொள்ள இல்லை அப்படின்னு சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோனி இங்க பாரு நான் சொல்றத பொறுமையா கேளு, இனிமேல் இந்த நேரத்தில் நீ இருக்கவே கூடாது, இங்க இருந்து கிளம்பி நீ போனோடனையும் இந்த ஊரை விட்டு எங்கேயாவது கண்காணா இடத்துக்கு போயிரு, திரும்ப அவனை பார்க்கவே கூடாது, சொன்னா புரிஞ்சுக்கோ, நல்லா தான் சொல்றேன், இப்படியே தப்பிச்சு போயிட்டுனா நீ நல்லா இருக்கலாம், சொன்னா புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றா. இதை கேட்டு நம்ம சின்ன பையன் எனக்கு புரியுது, உன் புருஷன் தானே எல்லாத்துக்கும் காரணம், உன் புருஷனுக்கு வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, சொன்னா கேளு, உன் புருஷன் கொலை பண்ணான்ற விஷயத்தை நான் பார்த்துட்டேன், இன்னைக்கு செக்யூரிட்டி ஃபுட்டேஜில் கூட உன் புருஷன் தான் காரை ஓட்டு போனா, சொன்னா கேளு, நம்ம 2 வருஷம் தப்பிச்சு போயிடலாம், அது எல்லாத்தையும் நம்ம மறந்துடலாம் அப்படின்னு சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோனி நீ என் குடும்பம், இந்த குடும்பத்தை விட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன், சொன்னா கேளு, நீ இங்க இருந்து தப்பிச்சு போயிரு, இதுக்கப்புறம் நீ நானும் பார்க்கவே கூடாது சரியா அப்படின்னு சொன்னோனையும் நம்ம சின்ன பையனும் நான் உனக்காண்டி எது வேணாலும் செய்வேன், உனக்காண்டி நான் உடனே விட்டு கொடுத்துட்டு போவேன் அப்படின்ட்டு நம்ம சின்ன பையன் ஏதோ பெரிய மனுஷன் மாதிரி பேசி அங்கேருந்து கிளம்பி போக போறாங்க. அப்போ நம்ம ஹீரோனி சின்ன பையனை கூப்பிட்டு சாவியை வாங்கிக்கிறா. அப்போ நம்ம சின்ன பையனும் சரி இவங்க 2 பேரும் என்ன பண்ண போறா அப்படின்னு கேட்கறான். அதுக்கு நம்ம ஹீரோனி நீ போய் கொஞ்ச நேரத்திலேயே சரி ஹஸ்பண்ட் 2 பேரும் நான் வெளியே விட்டுருவேன் அப்படின்னு சொல்றா. இதை கேட்டு நம்ம சின்ன பையன் நம்பி கிளம்பி போறான். அப்போ நம்ம ஹீரோனி என்ன யோசிச்சான்னு தெரியல, டக்குன்னு அவன் பேரை சொல்லி கூப்பிடுறா. அவன் திரும்பி பார்க்க நம்ம ஹீரோனி கையில ஒரு சிலிண்டர் எடுத்து மண்டையில ஒரே போடுங்க, டம்முன்னு ஒரு சவுண்ட் கேட்குது. நம்ம சின்ன பையன் கடன் உருண்டு போய் பேஸ்மெண்ட்ல விழுக நம்ம ஹீரோனி ஒரு டெரர் ஃபேஸோட பார்க்க அப்படியே இந்த எபிசோடு இங்கேயே முடியுதுங்க. அங்கிட்ட என்னன்னா நம்ம ஹீரோ அவன் சாக்கு ஒரு பாயசத்தை போட்டுக்கிட்டு இருந்தா, இங்கிட்டு நம்ம ஹீரோனி இவ சாக்கில் ஒரு பாயசத்தை போட்டுக்கிட்டு இருக்கா. இன்னும் எத்தனை பாயசத்தை போட போறாங்கன்னு தெரியல. அடுத்த எபிசோடு தான் கடைசி எபிசோடு. ஸோ மறக்காம பாருங்க, நிறையாவே ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் கடைசி எபிசோட்லாம் வச்சிருக்காங்க. ஸோ மறக்காம பாருங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே தேங்க்யூ. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.